சளி, இருமல், ஆஸ்துமா, டஸ்ட் அலர்ஜி இப்படி பல பிரச்சனைல கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? உங்க எல்லா பிரச்சனைக்கான ஒரே சொல்யூஷன் தாங்க. அதாவதுங்க ஜனஜோதி ஆயுர்வேதத்தோட இந்த சுவாச அமிர்த ஜீவனி ஆயுர்வேதத்தின் படி சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மூலிகைகளான ஆடாதோட, அதிமதுரம், கோரப்புல், துளசி, வசம்பு இப்படி 20 வகைகளான மூலிகைகளை சேர்த்து இந்த சுவாச அமிர்த ஜீவனியை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்க சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாகுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே கொடுக்குறேன். தேங்க்யூ.